இருமல், மூச்சு விடுறதுல ப்ராப்ளம், இதுல ஏதாச்சும் இருந்தா வெத்தலைய வச்சே சரி பண்ணலாம். அது எப்படின்னா, வெத்தலைய மஸ்டர்ட் ஆயில்ல நினைச்சு அதை நெஞ்சில தடவணும். இல்லனா வெத்தலை பழம், பெர்ரி பழங்களை நசுக்கி தேனோட கலந்து குடிச்சா இருமல் ஓடியே போயிடும். டயபெட்டிக்கு எகென்ஸ்டா போராடும் குணம் வெத்தலையில நிறையவே இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. உங்களுக்கு அதிக தலைவலி பாடாய்படுத்துது அப்படின்னா வெத்தலைய தலையில வச்சுக்கிட்டா தலைவலி குணமாகும். உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும். வெத்தலையோட காம்பை மட்டும் எடுத்து வெள்ளக்கண்ணில நினைச்சு ஆசனவாய் வழியா உள்ள விட்டா மலச்சிக்கல் ப்ராப்ளம் உடனே குணமாகும். உடம்புல எங்கேயாச்சும் ஆறாத புண்கள் இருந்தா இந்த இலையோட ஜூஸ் எடுத்து புண்ல தடவிட்டு அது மேல வெத்தலையை வச்சு கட்டணும். 2-3 நாள்ல உடனே புண்ணாறிடும். நர்வ்ஸ் ப்ராப்ளம், தளர்ச்சி, ஆற்றிழப்பு இந்த மாதிரியான ப்ராப்ளம்க்கு வெத்தலை ஜூஸோட ஹனியை மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். வெத்தலை செடி ஃபுல்லாவே மெடிசனல் யூசஸ் உள்ள பிளான்ட். இது ஒரு நல்ல கிருமி